இது வந்து எல்ஜி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா 7 டைம் பிளிங்கிங். இது மெக்கானிக் எத்தனை வந்து கொடுத்தது 7 டைம் பிளிங்கிங்கு. கம்ப்ரஸர் ஆன் ஆக மாட்டேதுன்ட்டு 7 டைம் பிளிங்கிங் ஆகுது இது. ஓகேங்களா? இப்போ இது நம்ம ரெடி பண்ணிவிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த போர்ட் ரெடி ஆகிடுச்சு. 7 டைம் பிளிங்கிங் இருந்தது எரரு. 7 டைம் பிளிங்கிங் போய் இப்போ ரெடி ஆகிட்டு கம்ப்ரஸர் ரன் ஆகுது. இந்த எல்ஜி சிங்கிள் டோர் 7 டைம் பிளிங்கிங் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா?